எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு பிளேயர் ரியாக்ஷன்ஸ். இன்றைக்கி சூப்பரான ஒரு சாங் வந்து ரியாக்ஷன் பண்ண அப்புறம் ஆக்சுவலி வந்து ஒரிஜினல் சாங் வந்து கிடையாதுங்க. ஜஸ்ட் ஒரு பீஜம் மூவி வர ஒரு பீஜம் தான். ஸோ உங்களுக்கே தெரியும், நிறைய பேர் வந்து சலார் மூவி வந்து நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து ஒரு என்ட்ரி பீஜம், அதே மாதிரி டைட்டில் கார்டு பீஜம் வந்து இதில் வந்து கூஸ் பம்ப்ஸாக இருக்கும். ஸோ அதை வந்து நிறைய பேர் வந்து ரியாக்ஷன் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து சரி அப்போ வந்து பண்ண வேணாம் அப்படின்னு ரொம்ப டிஸ்கஷன் இருந்தேன். ஸோ இன்றைக்கி வந்து கன்ஃபார்ம் பண்ணுறோம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த வீடியோ வந்து பண்ணுறோம். ஸோ வீடியோ வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஸோ நம்ம சேனலில் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேனல் வீடியோ பார்த்து எல்லாம் ஏதாவது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் கொடுக்குங்க. அப்படி வெளியே போகிறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் வெளியே போகணும். இது வந்து ஒரு ஆர்டரில் ஜஸ்ட்டு மேலே ஒரு ரெஸ்பெக்ட்டு. ஸோ வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ரெடி 1 2 hombale ஃபிலிம்ஸோட சவுண்ட்ஸ் ஆஃப் சலார் சாங் லைசன்ஸ் எடுத்துக்கணும். ரெடி 1 2 3 hombale ஃபிலிம்ஸ் சவுண்ட்ஸ் ஆஃப் சலார். இந்த பேப்பர்லாம் பறக்க விட்டாங்க. நானே அந்த இதெல்லாம் பார்த்து ஸ்க்ரீன்ஸ்லாம் செம்ம கிளம்புறப்ப பார்த்தா அவ்வளோ குப்பைங்க ஃபுல்லாக. ஆனால் சத்தியமாக சொல்கிறேன், இது ஒரு படம் வந்து ஒரு வேறு லெவல் மூவி தான் சொல்லி ஆகணும். நிறைய பேருக்கு வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதை வந்து சரியாக வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணல, அந்த அளவுக்கு வரல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து படம் ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஓவர் பில்டப்புங்க. சத்தியமாக சொல்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கலாம். பிரசாந்த் இந்த மாதிரி எடுத்துருக்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பாக நிறைய ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு படம் வந்து பிடிக்கும். இந்த மாதிரி தான் இல்லை இல்லாமல் எனக்கு இந்த மாதிரி ஒரு படம்லாம் பிடிக்கும், ஆக்ஷன் படம் அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக படம் வந்து பிடிக்கும். ஸோ வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். ஸோ நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து சந்திக்கிறேன். நெக்ஸ்ட் பை ஃப்ரம் பியர் ரியாக்ஷன்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ்.